இப்போ இந்த நிமிடம் எத்தனையோ போராட்டங்கள் ஓடிட்டு இருக்கலாம். வாழ்க்கையில் சில நேரம் நமக்கு தோல்வி வந்தால் நாம் பலவீனமானவர்கள் என்று நினைக்க வேண்டாம். இது ஏதோ எதர்ச்சையா வந்த வீடியோ கிடையாது. உங்க ஆழ் மனசு கேட்ட ஒரு கேள்விக்கு காலம் முருகன் ரூபத்துல ஒரு பதில சொல்லியிருக்கு. முருகன் பக்தன் எப்போதும் தோல்வி அடைய மாட்டான். தடைகள் வருவது நம்மை நிறுத்துவதற்காக இல்லை, நம்மை பலப்படுத்துவதற்காக. முருகன் கையில் இருக்கும் வேல் எதை குறிக்கிறது தெரியுமா? அது பயம். வெல்லும் சக்தி தவறை அழிக்கும், ஞானம் வெற்றியை தரும் தைரியம். நீங்கள் இன்று சோர்ந்து இருந்தாலும் நாளை வெற்றி உங்களது. முருகன் பெயரை நம்புங்கள். ஓம் சரவணபவ என்று சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கண்டிப்பாக வரும். முருகன் அருள் இருந்தால் அசாத்தியம் கூட சாத்தியமாகும். நம்பிக்கை விடாதீர்கள், உழைப்பு நிறுத்தாதீர்கள். முருகன் உங்களுடன் இருக்கிறார். ஓம் சரவணபவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண